வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு ப்ரூனை ஆற்றுக்கு குளிக்க கூட்டிகிட்டு போனதில் என்ன பழைய நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வந்துச்சு. 90s கிட்ஸில் நாங்கள் என்ன பண்ணோம், அந்த நினைவுகள் எல்லாம் இன்னைக்கு ஞாபகம் வந்துச்சு. உடனே என் தம்பி என்ன பண்ணிட்டான், ஆற்றுல குதிச்சிட்டான். என்னது கொஞ்சம் பிடிக்கிறது, கொஞ்சம்னா ப்ரான்ஸ், ஆற்றுல கிடைக்கிற ப்ரான்ஸு. அவன் கல்லில் எல்லாம் போய் தேடி பார்த்து பாம்பெல்லாம் லைட்டாக தட்டுப்பட்டுது. இருந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் கரெக்டாக அவன் 2 கொஞ்சம் பிடிச்சான். அவங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். அவன் ரொம்ப ஆழத்துல எல்லாம் கையை விட்டு பார்த்துட்டு இருக்கான் பாருங்கள். 2 கொஞ்சம் கிடச்சி 2ஐயும் நாங்கள் பிடிச்சி எடுத்துட்டோம். பிடிச்சிட்டு அதை நேரே என்ன பண்ணோம், ப்ரூனோக்கு கூட காமிக்காமல் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சுட்டு சாப்பிட்டோம். எப்படி தெரியுமா, அதை உடனே ஒரு ஈக்கிள் இருக்குல்ல, ஈக்கிளில் குறித்து நம்ம அடுப்பு கறியில் சுடணும். ஆனால் அடுப்பில் நம்ம கறி இல்லாதனால ஸ்டவ்வில் சுட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டோம். நல்ல டேஸ்ட்டு. இது கொஞ்சம் நீங்கள் பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.